ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல்ல இருக்கோங்க. வண்டி பட்டையில் இருக்குது, லோடு ஏற்றி வந்தாச்சு. இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கன்டினியூ பண்ணுறோங்க, எங்கே லோடு ஏற்றுறோங்க அப்படிங்கிறத. இப்போ வந்துட்டுங்க, நம்ம லாஸ்ட் ட்ரிப் வந்து சிவகாசியிலேருந்து ஜாம்நகர் போயிட்டு ஜாம்நகர்லேருந்து மறுபடியும் பாண்டிச்சேரி வந்துடலாங்க. அதுக்கு வந்துட்டு என்னென்ன செலவு, வண்டிக்கு எவ்வளோ மீதி அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட வந்துங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு பார்த்தோம்னா ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இப்போ நம்மள மாதிரி தாங்க, அவங்களும் காலேஜ் முடிச்சுட்டு லாரி ஃபீல்டுக்கு வரலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் நாம் வந்துட்டுங்க காலேஜ் வந்து 2017 பாஸ் அவுட் ஆனோமா. நாம் காலேஜ் முடித்தா கிட்டத்தட்ட 6 வருஷம் மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் இப்போ நம்மகிட்ட கேட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ தாங்க முடிச்சிருக்காங்க. இப்போ முடித்து 1 வருஷம் இப்போ பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க கேட்டாங்க. அதுக்கான வீடியோ வந்துங்க நான் இந்த ட்ரிப்பு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் தெளிவாக போடுறேங்க. எப்படி லாரி ஃபீல்டுக்கு வரலாமா, வந்தால் எப்படி சர்வே பண்ணுறது, என்னென்ன ஸ்ட்ரகிள் வரும், வீட்டில் ஒத்துக்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. கல்யாணம் மெயினாக ஆகாதுங்க, அதெல்லாம் தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த ட்ரிப் போயிட்டு வந்து என்ன சொல்கிறேங்க, வாங்க இப்போ நம்ம அந்த கணக்கு வீடியோ பார்ப்போம். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க. அதனால் இப்படி ஒரு கண்டெய்னர் ஒன்று இருந்தது, அதில் வந்துட்டு இப்படி மறைவாக உட்காந்துட்டு தான் வீடியோ போட போகிறேன். வீட்டிலேருந்து அப்படி பேப்பர் கிழிச்சிட்டு வந்துட்டேங்க. நோட்டில் தான் எழுதியிருந்தேன், சரின்ட்டு நாமக்கல் வரதுனால கிழிச்சிட்டு வந்துட்டேன். வாங்க பார்க்கலாம். நம்ம சிவகாசியில் இருந்துங்க அகமதாபாத்துக்கு பட்டாசு லோடு ஏற்றணும். மொத்த வண்டி வாடகை வந்துங்க 76,000. அதில் டிரைவர் படி வந்து நான் சொல்லியிருப்பேங்க, 1 லட்சத்துக்கு வந்து 16.5% போயிருங்க. அப்படின்னா 1 லட்சத்துக்கு வந்து 16,500 வந்து டிரைவருக்கு. அது வந்து 12,540ங்க. ஏற்று கூலி 4,600, இறக்கு கூலி 1,200, டோல்கேட் 15,000ங்க. கிரீஸ் அடித்தது 200. நம்ம டயர் மாற்றிருப்போங்க, பார்த்துருப்பீங்க போன ட்ரிப்பு. அப்போலோங்கிற மாதிரிங்க C8 ஒரு செட்டு. அது வந்து ஆட்டோ வாடகை வந்து 300ங்க. அப்புறம் பேட்ரி, வாட்ரு, கிளச் ஆயிலெலாம் போன ட்ரிப் ஊற்றிருப்போம், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது ஒரு 110. டயர் கழட்டி மாட்டினதுங்க ஒரு 1,300. கேஸ் பிடிச்சங்க, அது ஒரு 650. அப்புறம் பார்க்கிங் ஒரு 30ங்க. பூஜை செலவு ஒரு 50. மொத்த செலவு வந்துங்க 35,980. அடுத்தது போகும்போது அந்த RTO PC செலவு பார்ப்போம். ஒசூர் 400ங்க, தமிழ்நாடு. அடுத்தது கர்நாடகாவில் வந்து சித்திரதுர்கா 100, கொப்பல் 100, ஜல்கி 500ங்க பார்ட்ரு. அடுத்தது மகாராஷ்டிரா வந்து 900வாங்க RTOவுக்கு. இடம் வந்து ஒரு 190, மொத்தம் 1,090. அப்புறம் பெத்துங்க, அது ஒரு 800. அடுத்தது குஜராத் வந்து ஹைட் கேஸ் போட்டிருப்பாங்க, அது ஒரு 2,100, மொத்தம் 3,190 RTO செலவு. போலீஸ் செலவு வந்து ஹொஸ்பேட் ஒரு 50, பெத் ஒரு 50, சோலாப்பூர் ஒரு 100ங்க, மொத்தம் 200ங்க. மொத்தம் வண்டி வரவு வந்து 76,000ங்க. அதில் வண்டியோட செலவு வந்து 39,370. அதை வந்து கழிச்சோம்னா நம்ம போகும்போது வந்து இருப்பு வந்து 36,630ங்க. டீசல் வந்து கடைசியாக போட்டிருக்குங்க, அது கடைசியாக கழிச்சுக்குவோம். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க இங்கே உட்காந்தும். அடுத்தது ஜாம்நகர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு வந்து 23 டன் ஏற்றணுங்க, பிளாஸ்டிக் கொரோனா. டன்னுக்கு வந்து 5,400. அப்போ மொத்த வண்டி வாடகை வந்துங்க 1,24,200. டிரைவர் படி வந்து 20,493ங்க. இது எப்படின்னா 16.5 இருக்குங்களா, அதில் வந்துட்டு 2% வந்து கமிஷன் போயிருங்க. அப்படி டிரைவர் படி போட்டோம்னா 14.5 அந்த கணக்கு வருங்க. ஏற்று கூலி வந்து 900ங்க, இறக்கு கூலி 2,000, டோல்கேட் ஒரு 15,000, கிரீஸ் 200ங்க, பார்க்கிங் ஒரு 30. தார்பாய் வாங்கினேங்க ஆஃபீஸில், அந்த கீழே பிளாஸ்டிக் பை விரிச்சுடுவோம், அது ஒரு 1,500. அப்புறம் பாண்டிச்சேரியில் வந்து பேட்டரி டவுன் ஆன மாதிரி பார்த்துருப்பாங்க, அதுக்கு ஒரு 200. பூஜை செலவு வந்து ஒரு 20 ரூபாங்க, ஒரு மாலை மட்டும் வாங்கணும். இதில் வந்து மொத்தம் செலவு வந்துங்க 40,343ங்க. அடுத்தது RTO செலவு பார்க்கலாங்க. இது வந்து ஹைட் கிடையாது இல்லைங்க, அதனால் வந்து குஜராத்தில் வந்துட்டு RTO செலவு கிடையாது. அடுத்தது மகாராஷ்டிராங்க, பெத் 500, சோலாப்பூர் வந்து 500ங்க, 190, இடக்காசு 690, ஜல்கி 500, கொப்பல் 200ங்க. இதில் கர்நாடகா. ஹொஸ்பேட் ஒரு 200, துர்கா ஒரு 200, நெலமங்கலம் ஒரு 200, ஒசூர் ஒரு 200ங்க. இது வந்து 2,690. போலீஸ் வந்து மொகுல் ஒரு 100, மகாராஷ்டிரா. இலுக்கல் ஒரு 50ங்க, அது கர்நாடகா. மொத்தம் வண்டி வாடகை வந்துங்க 1,24,200. இதில் வண்டி செலவு வந்துங்க 43,183. கழிச்சோம்னா வண்டி இருப்பு வந்து 81,017 நம்ம கர்நாடகாவில் தாங்க டீசல் அடிப்போம், எப்பயும் 2 டேங்க் இருக்குது, பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து லிட்டர் வந்து 88.2 மொத்த கிலோமீட்டர் வந்து நம்ம சிவகாசியிலேருந்து அகமதாபாத் போய் மறுபடியும் ஜாம்நகர் போயிட்டுங்க, ஜாம்நகர்லேருந்து பாண்டிச்சேரி வந்த வரைக்கும் 4,500 கிலோமீட்ரு. மொத்த டீசல் பிடிச்சது வந்து 1,100 லிட்டருங்க.
டீசல் விலை வந்து பார்த்தோம்னா மொத்த டீசல் விலை வந்து 96,822 ரூபாங்க. மைலேஜ் வந்து 4.1 வந்திருக்குங்க இந்த ட்ரிப்பு. இப்போ வந்து பட்டாசுலோட இருப்பும் குரலோட இருப்பும் முன்னாடி பார்த்துருப்போம். அதை போட்டோம்னா மொத்த இருப்பு வந்து 1,17,647 ரூபாங்க. இதில் வந்து டீசல் செலவு கழிக்கணுங்க. வண்டி டீசல் செலவு கழிச்சோம்னா வண்டி மீதி பாருங்கள் 20,825 ரூபா. இது வந்துங்க நம்ம போன ட்ரிப் டயர் எடுத்தோம்லங்க, ஒரு செட் டயரு, அதில் ஒரு டயரோட விலை கூட இந்த மீதி ஆகலைங்க. இப்போ கொஞ்சம் டல் சீசனுங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு வண்டி தேய்மானத்தெலாம் கழிக்கணுங்க. கழித்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நான் வந்துட்டு அது வண்டி தேய்மானம் வந்து நமக்கு எப்படி வண்டி மீதியாக இல்லையாங்கிறது வந்து நம்ம இப்போ டியூ கட்டுற மாதிரி இருந்தால் அப்புறம் 5 வருஷம் டியூ போடுறோம்னு நீங்கள் ஒரு 60 மாதம் போடுறோம்னா அந்த 60 மாதம் முடிச்சதுக்கப்புறம் தாங்க தெரியும். நம்ம இந்த மெமோலாம் ஃபஸ்ட்லேருந்து எழுதி பார்த்துட்டே வரணும். அப்போ தான் நமக்கு வந்து கையில் கடைசியாக மீதி இருக்கா இல்லையான்னு தெரியுங்க. மீதி வந்து இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நம்ம ஏன்னா ஓட்டி வண்டியை மீதி பண்ணிடலாம். அதுலேருந்து நட்டாகக்கூடாதுங்க, நஷ்டம் வரக்கூடாது. சரிங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம லோடு ஏற்றிட்டு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத சிவகாசியிலேருந்து ஏற்றிருக்கோம். அங்கேருந்து மறுபடியும் நம்ம எங்கே குஜராத்துக்கு ஏற்றிருக்கோங்கிறத பார்க்கலாங்க.